வணக்கமுங்கோ ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இந்த ஈவினிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லணும். செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதாவது ஈவினிங் இருட்டுறதுக்கு முன்னாடி மேகி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஸ்கின் கேர் அது இதுன்னு சொல்லிட்டு மேகி தூக்கிட்டு மேலே வரவுமே செம்ம மழை வந்துருச்சு. என் தலையெழுத்துடா என்னடா இப்போ தான் மேலே வந்து அதுக்குள்ளே மழை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆச்சு. சோகத்துலேயும் இந்த மாதிரி ஆகணுண்ணே வீடியோ காண்டி பந்தாவா தின்னுட்டு இப்போ இப்படி சொல்கிறது. எதுவாக இருந்தாலும் 4க்கு இல்லை 5க்கு இருக்குது. நமக்கு எது எதுக்கெல்லாமோ லைஃப்பில் வந்து பங்கு கேட்பாங்க. சொத்து அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். நாய் ஷாலில் பங்கு கேட்டு உட்காந்துருக்கு. குளிருது வரும்போது ஷால் போட்டு இந்த மாதிரி ஊற்றுற மழையிலையும் கொஞ்ச நேரம் நல்ல ஃபன் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. கீழே எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் மேலே விளக்குமாரோட வருவாங்க, அது வேறு விஷயம். அவ்வளோதான் கவர்மெண்ட். அதுக்குள்ளே நம்ம நைஸாக ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கீழே ஓடிடணும். நான் அண்ட் ஸோ இவ்வளோ தான் இந்த விலாகு. இதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு வந்து எங்ககிட்டே வந்து டைம் இல்லை, ஏன்னா செம்மையாக மழை பெய்யுது. ஸோ அப்படியே கிளம்பிடுறோம். பாய்.